வெர்ஷன் RC கரண்ட் மாடல் இது. நம்மகிட்ட நிஞ்சா 300 இருக்குது, R310 இருக்குது, R15 V4M இது. RCயில் 125, நம்மகிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 23 வெஹிக்கிள்ஸ் R15 V3 ஸ்டாக் இருக்குது. DOMINAR 250, RR310ல பிளாக் இருக்குது, ஹோண்டா CBR 250, 6 வண்டி நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. NS 200, MT ஸ்டாக் இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் ரோமி தமிழராஜ் பேசுகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், சும்மா நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி கிரேஸ் பைக்ஸில் ஃபஸ்ட் பார்ட் எடுத்து போட்டிருப்போம். ஸோ நம்ம ரோமி தமிழை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், கிரேஸ் பைக்ஸ்னாலே வந்து எல்லாமே வச்சுருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக்ஸ், அதாவது சூப்பர் பைக்ஸ்லேருந்து ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ், அப்படியே பட்ஜெட் பைக்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம செகண்ட் பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா R15 கலெக்ஷன்ஸ் தான் மெயினாக பார்க்க போகிறோம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா KTM சரி, நிஞ்சா பைக்ஸ் எப்படி இருக்குது, நிஞ்சாவை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். உள்ள ப்ரோ இருக்காங்க, என்னென்ன வண்டி எவ்வளோ ரேட் இருக்குது, நம்ம ஆஃபர் என்ன பண்ணுறாங்க, எவ்வளோ EMI பண்ணுறாங்க, மற்ற எல்லா டீட்டெயிலும் இந்த எடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம வியூஸ் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் போயிட சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பரவாயில்ல பிள்ளை கிளிக் பண்ணி ரிலாக்ஸாக டிவி சேவ் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். சரிங்களா? வாங்க சொல்லுங்கள். ஹாய் கைஸ், என் பேர் எட்வின், கிரேஸ் பைக்ஸ்லேருந்து பேசுகிறேன். ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க, ரோமிங் தமிழா சேனலில் பார்த்துருப்பீங்க, பார்ட் 1 பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட கண்டினியூஷன் தான் இது. ஸோ அதில் விட்ட வண்டிங்க எல்லாத்தையும் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங் நம்ம RCலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நியூ வெர்ஷன் RC கரண்ட் மாடல் இது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், 2021 வேரியன்ட் இது. ஆக்சுவலாக 2020 வேரியன்ட்டு. உங்களுக்கு அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், செம்ம க்ளீனாக இருக்கும். ஆல்மோஸ்ட் பிராண்ட் நியூவாக தான் இருக்கும் வெஹிக்கிள். வெறும் 11,000 கிலோமீட்டர் தான் ட்ரிவனு. ஸோ இதில் உங்களுக்கு கன்சோல் எல்லாமே மாறும், பாடி மட்டுமே மாறாது. உங்களுக்கு நீங்கள் மீட்டருமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மீட்டர் கொடுத்துருப்பாங்க, ஃபுல்லாக டிஜிட்டலைஸ்டாக கொடுத்துருப்பாங்க, பெரிய மீட்டர் கொடுத்துருப்பாங்க. அண்ட் தென் உங்களுக்கு சீட்டிங்கு, கலர்ஸ் டோட்டலாகவே மாற்றிருப்பாங்க. வண்டியை பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது, செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இது 21 மாடல், ஒரே ஓனர்ஷிப் வண்டி, செகண்டரிக்கு எல்லாமே அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு. ஸோ இதுவும் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். 2,10,000 கோட் பண்ணுறோம். உங்களுக்கு நியூ வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2,58 நியர்லி போயிடுச்சு வெஹிக்கிள். 2,10,000 தான் கோட் பண்ணுறோம். பக்காவான கண்டிஷன். உங்களுக்கு இதுவுமே ஸ்லைட்டாக நெகோசியேஷன் இருக்கும், பெரிய நெகோசியேஷன் இருக்காது, கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கலாம். இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க டேரெக்டாக வந்து பாருங்கள். அப்படியே நெக்ஸ்ட் போயிட்டீங்கன்னா ஃபேட் வெஹிக்கிளில் நம்மகிட்ட நிஞ்சா 300 இருக்குது. ஸோ இது வந்து ட்வின் சிலிண்டர் வண்டி, உங்களுக்கு டபுள் போர் வரும், பேரலல் ட்வின் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 2019 ஒரே ஓனர்ஷிப் வண்டி. கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 32,000 அரௌண்ட் உங்களுக்கு ஓடி இருக்கும். டயர்ஸ் ரெண்டுமே உங்களுக்கு மிஷிலின் ஸ்ட்ரீட் மாற்றிருக்காங்க. ஸோ வெஹிக்கிள் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம், ரெடி டு டிரைவ் தான், வண்டி பக்காவாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா 2,78,000 கோட் பண்ணுறோம். இதோட ப்ரைஸிங்க இதுவுமே உங்களுக்கு நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், கொஞ்சம் கம்மி பண்ணலாம். நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு போனீங்கன்னா RR310 இருக்குது. ஸோ இந்த 310ல் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2021 ஃபோன் டிஸ்பிளே வரும், உங்களுக்கு ரைட் மோட்ஸ் வரும், அந்த மாதிரி உங்களுக்கு எல்லா ஆப்ஷன்ஸுமே அதில் வரும். உங்களுக்கு ABS ஆன் ஆஃப் இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய ஸ்பெக் வந்துடும் அந்த வண்டியில். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர்ஸ் மெயின் திங் வரும், 9,000 கிலோமீட்டர் ட்ரிவனு, ஃபேன்சி நம்பரு, உங்களுக்கு சிங்கிள் ஓனர்ஷிப் வண்டி, ஃபுல்லி சர்வீஸ்ட். உங்களுக்கு ரீசெண்டாக சர்வீஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வெஹிக்கிளில் உங்களுக்கு ஒர்க்குன்றது எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ அவுட்லுக்லேருந்து எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஸோ இந்த வண்டி சேல்ஸ் அவைலபிளாக இருக்குது. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கான்டெக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக உங்களுக்கு நல்ல பூமிங்கில் போயிட்டுருக்க வண்டி. ஸோ R15 V4M இது. எம்மில் உங்களுக்கு இப்போ தான் இந்த லிமிடெட் கலர் விட்டாங்க, லாஸ்ட் இயர் தான் விட்டுருப்பாங்க இந்த கலர். 60th வேர்ல்டு GP எடிஷன்ட்டு இந்த கலர் விட்டாங்க உங்களுக்கு. ஸோ நல்லா சேல்ஸ் ஆகிட்டு இருக்க வண்டி V4M 2022. கரெக்டாக ஒரு 6 மாதம் இல்லை 7 மாதங்குள்ள வண்டி தான். கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா அந்த வண்டி எடுத்து 6 to 7 months தான் ஆயிருக்கும். வெறும் 4,000 கிலோமீட்டர்ஸ் தான் ஓடி இருக்காங்க. நீங்கள் நியூ வெஹிக்கிள்னு போய் வாங்குறீங்கன்னா 2,30, 2,31 இந்த மாதிரி ப்ரைஸிங்கில் போயிட்டுருக்கும். ஸோ நம்மக்கிட்ட உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸிங்கில் உங்களுக்கு கிடைக்கும். வெஹிக்கிள் நியூவாக தான் இருக்குது, ஆல்மோஸ்ட் செகண்டரி கீழேருந்து எல்லாம் பக்காவாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மற்ற டீட்டெயில்ஸ்க்கெலாம் எனக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா RCயில் 125 உங்களுக்கு ஓல்டு வெர்ஷன். ஸோ 2 வண்டி ஸ்டாக் இருக்குது, ஒன்று ஆரஞ்சு பிளாக், இன்னொன்று ஆரஞ்சு ஒயிட்டு. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே ஓனர்ஷிப் வண்டி. 2019 இது, அது 2020. இது BS4 வண்டி, இது BS6 வண்டி. 125ல் உங்களுக்கு மெயின் ப்ளஸ் என்னென்னா, நிறைய பேர் வாங்க காரணம் பார்த்தீங்கன்னா மைலேஜ் வரும். உங்களுக்கு அப்ராக்சிமேட்டாக 45லேருந்து 50 வரும். உங்களோட டிரைவிங் எப்படி நீங்கள் பண்ணுறீங்கன்றத பொறுத்து. கிலோமீட்டர்ஸுமே வந்து லோ கிலோமீட்டர்ஸ் தான். நீங்கள் 20 மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 13,000 கிலோமீட்டர் ட்ரிவனு. நீங்கள் இதே 19 மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 20,000 கிட்ட ஓடி இருக்கும். இதோட 19 மாடல் பார்த்தீங்கன்னா 1,52,000 கோட் பண்ணுறோம்.
நெகோஷியபிள் தான். நெக்ஸ்ட் இருக்க 20 மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,65,000 கோட் பண்ணுறோம். இதுவும் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். உங்களுக்கு நெக்ஸ்ட் அப்படியே R15 பாருங்கள். R15 ஆக்சுவலி நம்மகிட்ட நிறைய வண்டி ஸ்டாக் இருக்குது. நீங்கள் R15 V3 வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கிரேஸ் பைக்ஸ் வந்து பார்க்கலாம். ஏன்னா நம்மகிட்ட ஒரு 22 வண்டி ஸ்டாக் இருக்கும் R15 V3ல மட்டும். மார்ச் மாதம் இந்த 2023 நம்மகிட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 23 வெஹிக்கிள்ஸ் R15 V3 ஸ்டாக் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள், உங்களுக்கு ஒவ்வொரு வெஹிக்கிள்ஸுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இருக்க வெஹிக்கிள் பாருங்கள், 2021 ஒரே ஓனர்ஷிப் வண்டி, 13,000 கிலோமீட்டர் கிட்ட ட்ரிவன் இது உங்களுக்கு. ஸோ இது ஸ்டாக் இருக்குது. நெக்ஸ்ட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா R15 V4M. ஸோ V4 கிடையாது, நார்மல் வேரியன்ட் இல்லை, V4M. ஸோ இதில் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ABS, குயிக் ஷிஃப்ட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு ஃபங்க்ஷன்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா ஃபங்க்ஷன்ஸ்லாம் வரும். கலருமே லிமிட்டடாக வரும் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,85,000 கோட் பண்ணுறோம் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஸ்லைட்லி நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நெக்ஸ்ட் இருக்க வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா R15 V3 2020 மாடல் இருக்குது. அது பக்கத்தில் இருக்க வெஹிக்கிளில் ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 ஒரே ஓனர்ஷிப் வண்டி. அதில் ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா வெறும் 500 கிலோமீட்டர்ஸ் ட்ரிவன் வண்டி. க்ளீனாக இருக்கும் அந்த வண்டி உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் நியூ வெஹிக்கிள் தான், ரெஜிஸ்டர் மட்டும் ஆகிடுச்சு. வெறும் 500 கிலோமீட்டர், பெருசாக டேமேஜஸோ ஸ்க்ராச்சஸோ எதுவுமே கிடையாது. ஒரே ஓனர்ஷிப் வண்டி. ஸோ அது வேணுன்ற நினச்சாங்க கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக வந்து பாருங்கள். ஸோ இப்போ R15 நான் சொன்ன மாதிரி 2023 வெஹிக்கிள்ஸ் நம்மகிட்ட V3 ஸ்டாக் இருக்குது. நீங்கள் அப்படியே சுற்றி பாருங்கள், அவங்க காட்டுவாங்க. ஸோ எல்லா கலர்ஸ், முக்கால்வாசி எல்லா கலர்ஸுமே இருக்கும். பிளாக்கு, ஷைனிங் பிளாக்கு, டல் பிளாக்கு, ப்ளூலே BS6 ப்ளூ, அப்புறம் வந்து பிளாக்கில் மான்ஸ்டர் எடிஷனு, இந்த மாதிரி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வெஹிக்கிள்ஸ் V3ல எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னாலுமே தெரியும் உங்களுக்கு. இது பத்தாவதுக்கு வெளியும் உங்களுக்கு வெஹிக்கிள்ஸ் ஸ்டாக் இருக்குது V3ல. ஸோ மாடல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 18 இருக்குது, 19 இருக்குது, 20 இருக்குது, 21 இருக்குது, 22 இருக்குது. ஸோ 18லேருந்து 22 மாடல் வரைக்கும் V3 ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட. ABSலேருந்து நான் ABS வெர்ஷன் வரைக்கும் இருக்குது. லோ கிலோமீட்டர்ஸ் 500 கிலோமீட்டர்ஸ் வண்டி கூட நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ V3 உங்களுக்கு இண்டிவிஜுவலாக எல்லா வெஹிக்கிள்ஸும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப டைம் ஆயிரும். ஸோ உங்களுக்கு இந்த வண்டியில் உங்களுக்கு பார்த்துக்கோங்க, அது எது பிடிச்சிருக்கோ நீங்கள் கால் பண்ணுங்கள். கிரேஸ் பைக்ஸ் வந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு வெஹிக்கிள், இவ்வளோ வெஹிக்கிள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஸோ உங்களுக்கு V3 பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக கிரேஸ் பைக்ஸ் வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டியூக்கில் ஓல்டு டியூக் இருக்குது. இது பார்த்துருவோம். நிறைய பேர் கேட்குற வண்டி, ரெகுலராக மூவிங் இருக்க வண்டி. இது பார்த்தீங்கன்னா 2017 மாடலு, செகண்ட் ஓனர்ஷிப் வண்டி. அவுட்லுக் எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, க்ளீனாக இருக்கும். ஸோ இந்த வெஹிக்கிளுமே சேல்ஸ் இருக்குது. ப்ரைஸ் டீடைல்ஸ் கால் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டாமினாரில் 20 இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இது செகண்ட் வெஹிக்கிள். இது 20 ஒரே ஓனர்ஷிப்பு, 13,000 கிலோமீட்டர் கிட்ட தான் ஓடி இருக்குது வெஹிக்கிள். இதோடைய கோட்டிங் ப்ரைஸ் 157 கோட் பண்ணுறோம். டாமினார் 250. ஸோ இது வேணுன்றவங்களும் நீங்கள் கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ நம்ம டியூ 125ல பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு காட்டின வரைக்கும் ஒரு 4-5 வண்டி காட்டியிருப்பேன். ப்ளஸ் ஒரு இன்னொரு 4-5 வண்டி நம்மகிட்ட குடோனில் ஸ்டாக் இருக்குது 125 ஓல்டு மாடலு. ஸோ நீங்கள் அது 125 வேணுன்னா கூட நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் RC200 ஒயிட் இருக்குது, ஓல்டு மாடல். நிறைய பேர் கேட்குற வண்டி, 2017 வண்டி. அது 1,60,000 கோட் பண்ணுறோம். அதுவும் இருக்குது. அந்த RR 310ல் பிளாக் இருக்குது. உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு 310 காட்டியிருப்பேன். இது வேறு 310 பிளாக்கு 2019 1,78,000 கோட் பண்ணுறோம். இந்த வண்டி அரௌண்ட் 28,000 கிட்ட ஓடி இருக்கும். வண்டி நல்லாயிருக்கும். ஸோ இது வேணும்னாலும் வந்து பாருங்கள். நெக்ஸ்ட்டு ரெட் இருக்குது RR 310ல். இது 18 மாடல். இது 1,68,000 கோட் பண்ணுறோம் இந்த வண்டி உங்களுக்கு. ஸோ இது என்னன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் டியூக் ஓல்டு மாடல் 200 ஒன்று இருக்கும். ஸோ இந்த மாதிரி வண்டி எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. டியூக்கில் அந்த 250மே இருக்குது. உங்களுக்கு அப்படியே வந்தீங்கன்னா காட்டுறேன். ஸோ டியூக் 250 பார்த்துக்கோங்க. 250 நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் டிமாண்டட் வெஹிக்கிள் தான். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,000 கிலோமீட்டருக்குள்ளே தான் ஓடி இருக்கும். டயர்ஸ் ரெண்டுமே நியூ டயர்ஸ் மாற்றி இருக்கிறாங்க உங்களுக்கு. அவுட்லுக் எல்லாமே பார்த்துக்கோங்க, க்ளீனாக இருக்கும். அந்த Yamahaவில் ஏராக்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸ்கூட்டர் 155cc ஸ்கூட்டர் உங்களுக்கு R15 இன்ஜின் வரும் அதில். ஸோ 8,000 கிலோமீட்டர் ட்ரிவன் ஏராக்ஸ் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த வெஹிக்கிள்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய பேர் கேட்குற வண்டி இப்போ ஸ்டாப் பண்ணிட்டாங்க 20ஓட. ஹோண்டா CBR 250 ஸ்டாக் இருக்குது நம்மகிட்ட. இது பார்த்தீங்கன்னா 2018 மாடல், 2018 ஒரே ஓனர்ஷிப் வண்டி. அவுட்லுக் எல்லாமே பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வெஹிக்கிள் க்ளீனாக இருக்கும். 250 வேணுன்றவங்க கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். ஏன்னா 250 இப்போதைக்கு ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. ஹோண்டா CBR 250லாம் வண்டியே கிடைக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் CBR உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நம்மகிட்ட வந்து பாருங்கள், அவைலபிளாக இருக்குது 250. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாமினாரில் 2018 மாடல் இருக்குது. உங்களுக்கு ஒரே ஓனர்ஷிப் வண்டி. இது UG கிடையாது, இது ப்ரீவியஸ் வெர்ஷனு. இது பார்த்தீங்கன்னா 1,25,000 தான் கோட் பண்ணுறோம். 2018 ஒரே ஓனர் வண்டி. நெக்ஸ்ட் ராயல் என்ஃபீல்டில் கிளாசிக் நீங்கள் உள்ள ஆல்ரெடி ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது பத்தாவதுக்கு உங்களுக்கு வேறு லோ மாடல்ஸ்லாம் இருக்கும். சில்வர்லாம் 2015 மாடல் இருக்குது. கன்மெடல் கிரே 18 மாடல் இருக்குது. இதெல்லாம் 1,30,000 கோட் பண்ணுறோம் கன்மெடல் கிரே. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிளாக் இருக்குது. கிளாசிக்கில் பிளாக் கலர் ராஸ் பிளாக் இருக்குது. 17 மாடல் இருக்குது. 15 இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிளாக் கலர் நீங்கள் தேவைப்பட்டால் கூட டேரெக்டாக நீங்கள் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NS இருக்கும். NS கூட பாருங்கள்.
என்எஸ்ல ஒரு 5-6 வண்டி இருக்குது. உங்களுக்கு 5 வண்டி டிஸ்பிளேல காட்டுறோம். 6 வண்டி நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. NS 200 கலர்ஸ் பார்த்துக்கோங்க. எல்லோ இருக்குது, ஒயிட் இருக்குது, BS6 ரெட் இருக்குது, ப்ளூ இருக்குது. ப்ளூ ரொம்ப ரேர் உங்களுக்கு. ப்ளூ இருக்குது, பிளாக் இருக்குது. அப்புறம் இந்த BS4ல் வர சிங்கிள் டேங்க் மட்டும் ரெட்டில் வரும் அந்த வெஹிக்கிள் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா கலர்ஸுமே நம்மகிட்ட இருக்குது NSல. ஸோ ப்ரைஸிங்னு பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்துக்கோங்க. பிளாக் இருக்குது. பிளாக் வந்து 18 மாடலு 78,000 கோட் பண்ணுறோம். 18 மாடலு 78,000 கோட் பண்ணுறோம். எல்லோ ஒயிட்டெல்லாம் உங்களுக்கு 19 ABS மாடலு 1,07,000 கோட் பண்ணுறோம். இது 21 மாடல் ரெட்டு 1,20,000 கோட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21 ப்ளூ இருக்குது. இது 1,18,000 கோட் பண்ணுறோம். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ப்ரைஸ் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MT ஸ்டாக் இருக்குது. MTயில் 2 கலர் ஆப்ஷன் இருக்குது. கிரே இருக்குது, பிளாக் இருக்குது. ஸோ இது கிரே கலரு 2020 மாடலு ஒரே ஓனர்ஷிப் வண்டி இருக்குது. அப்புறம் நம்மகிட்ட கொஞ்சம் இப்போ சின்ன வண்டியும் வந்திருக்கு. ஒரு 110cc வெஹிக்கிள்ஸுமே வந்திருக்கு. ஸ்ப்ளெண்டரில் ஐஸ்மார்ட் இருக்குது. ஸோ இந்த வண்டி நம்மகிட்ட இப்போ கரண்ட்டாக ஸ்டாக் இருக்குது. 2016 ஒரே ஓனர்ஷிப் வண்டி இருக்குது. ஹார்னெட் இருக்குது. ஹோண்டா ஹார்னெட் 150 ஸ்டாக் இருக்குது. பேஷன் ப்ரோ இருக்குது. ஸோ அது மாதிரி வண்டி வேணுன்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். R15ல் V2 மெயினாக V2 ரொம்ப டிமாண்ட் இப்போ கரண்ட்டாக. ஸோ V2வில் நல்ல கண்டிஷனில் வெஹிக்கிள் இருக்குது. ஏன்னா V2 அவ்வளோ சீக்கிரம் நல்ல கண்டிஷனில் கிடைக்காது. இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா குவாலிட்டி சூப்பராக இருக்கும். டயர்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும். மிஷ்லின் ஸ்ட்ரீட் டயர்ஸ் போட்டிருக்காங்க. அப்சைஸ் டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டுமே ஸ்ட்ரீட்டு தான். ஸோ டயர்ஸே ஒரு காஸ்ட் வரும். அவுட்லுக் எல்லாம் பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து 82,000 கோட் பண்ணுறோம் இந்த வண்டி. ஸோ இது இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பல்சரில் 150 இருக்குது. 150ல் டபுள் டிஸ்க் மாடல் டாப் மாடல் இது. ஸோ இது ஸ்டாக் இருக்குது. 2019 ஒரே ஓனர். அப்புறம் 180 பல்சரில் 220 ஃபேரிங்கோட வரும். இந்த வண்டி ஸ்டாக் இருக்குது. ஜிக்ஸர் பார்க்கணுன்னா பாருங்கள் 15 மாடல் ஸ்டாக் இருக்குது ஜிக்ஸரில். அப்புறம் இந்த ஸ்கூட்டர்ஸில் வெஸ்பாவில் SXL 150 டாப் மாடல் டாப் வேரியன்ட் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அலாயி டிஸ்க்கு இது எல்லாத்தோட வந்துடும் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிளுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கவங்க கண்டிப்பாக வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். வெஹிக்கிள்ஸ் உங்களுக்கு இதில் பார்த்த வெஹிக்கிள்ஸில் ஏதாவது இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக கிரேஸ் பைக்ஸ் வந்து பாருங்கள். இது மட்டும் இல்லாமல் எவ்ரிடே உங்களுக்கு வேறு வெஹிக்கிள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லை ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது வெஹிக்கிள்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா கூட நீங்கள் டேரெக்டாகவே கிரேஸ் பைக்ஸ் வந்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. என்னன்னா ஸோ R15 பார்த்தீங்கன்னா 20லேருந்து 30 வண்டிகள் வரைக்கும் நிறையா இருக்குது. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டோமினார் நிஞ்சாலாம் பார்த்துருப்பீங்க, KTM பைக்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவில் உள்ள பைக்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுதா கீழே கூட கான்டெக்ட் பண்ணுங்கள். சென்னைக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா நேரடியாக வாங்க. கீழே அட்ரஸ் கொடுத்துருக்கேன், லிங்க் மேப் கொடுத்துருக்கேன். வந்து உங்களுக்கு பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச பைக்கை நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பார்த்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நம்ம வீடியோ பார்த்துட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல வீடியோவில் போவோம். சரிங்களா? டேக் கேர் கைஸ், பாய்.